மாணவர்களுக்கு வணக்கம். நயம்பட பேசு என்ற நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது புதிய கல்விக் கொள்கை திட்டம் என்ற பெயரில் மத்திய அரசு மறைமுகமான இந்தி திணிப்பு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டமானது 1968ஆம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் இந்த திட்டம் இயற்றப்படுது. பிறகு 1986ஆம் ஆண்டு ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கும்போது இந்த திட்டமானது மாற்றி அமைக்கப்பட்டு வருது. பிறகு 1992ஆம் ஆண்டு ஒரு சில மாற்றங்களோடு இந்த திட்டம் கொண்டு வராங்க. சரியாக 30 ஆண்டுகள் கழித்து கஸ்தூரி ரங்கன் என்பவரால் 2019 அவர் தலைமையில் இது அமைக்கப்படுது. இது அமைக்கப்பட்டு மும்மொழி கொள்கையாக பார்க்க போகிறாங்க. அப்போது மக்களிடத்தில் கருத்துக்கு கொண்டு போகும்போது பல விமர்சனப்படுது. மும்மொழி கொள்கை கல்விக் கொள்கைன்னா என்னென்னா ஹிந்தி கட்டாயமாக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடையில் போயில பல விமர்சனங்களை பெறுது. அதுக்கு சரியாக ஓராண்டு கழித்து 2020 ஜூலை 29ஆம் தேதி மத்திய அரசு இரவோடு இரவாக இந்த கொரோனா டயத்தில் மக்கள்கிட்ட இந்த கருத்தை கொண்டு வராங்க. அப்போ கொண்டு வரும்போது பல விமர்சனம் கொண்டு வராங்க. ஏன்னா மும்மொழி கொள்கையில் பல விமர்சனம் கொண்டு வராங்க. அப்போது மத்திய அரசு சொல்லுதுன்னா அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, திட்டவட்டமாக நாங்கள் இந்தியை கட்டாய மொழியாக்கலை, இந்தி கட்டாயம் கற்கணும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன தான் இந்த கல்வி, அதாவது புதிய கல்விக் கொள்கைகளை என்ன தான் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. 3 வயதில் ஒரு குழந்தையை கொண்டே பள்ளியில் சேர்த்துடணும். தனியார் நிறுவனம் போல் எல்கேஜி யூகேஜி நடத்துகிற போல் 3 வயதில் அரசு பள்ளியில் ஒரு குழந்தையை கொண்டே சேர்த்துடணும். தனக்கு ஆடை கூட அணிஞ்சிக்க தெரியாத, உணவு கூட பருந்த தெரியாத ஒரு குழந்தையை பள்ளியில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5ஆம் வகுப்பில் அவங்களுக்கு பொதுத் தேர்வு வைக்கப்படும், பப்ளிக் எக்ஸாம் வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. 8ஆம் வகுப்பில் ஒரு பப்ளிக் எக்ஸாம் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எல்கேஜி யூகேஜிலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரு அமைப்பு, 8ஆம் வகுப்பு வரைக்கும் இது ஒரு சிஸ்டம். பிறகு 9ஆம் வகுப்பில் அவங்க விருப்ப மொழியை தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க விருப்ப மொழினா, விருப்ப மொழியில் ஒரு 10 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது 10 மொழி கொடுத்துருக்காங்க. ஹிந்தியும் சமஸ்கிருதமும் அதில் கொடுத்துருக்காங்க. அதில் ஹிந்தி ஏன் படிக்கணும் அப்படிங்கிற கேள்வி எல்லா இடத்துலையும் இருக்குது. சரி, ஹிந்தியே படிக்கலாம், சமஸ்கிருதம் ஏன் படிக்கணும்? சமஸ்கிருதம் எந்த நாட்டோட தாய்மொழி? சமஸ்கிருதம் ஒரு எழுத்து மொழியா? சமஸ்கிருதம் எழுத முடியாது, படிக்க தான் முடியும். அது ஒரு எழுத்து மொழியா அப்படின்னு பல விமர்சனம் வைக்குது. அந்த மும்மொழி கொள்கையில், அதாவது அவங்களுடைய விருப்ப மொழி தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் மாணவர்களுக்கு கிடையாது. ஆளுகின்ற அரசு தான் அந்த மாணவர்கள் எந்த மொழியை படிக்கணுங்கிறத அந்த அரசு தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறகு 12ஆம் வகுப்பு, அதாவது 8ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் சேர்க்குறான். 12ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரு திட்டம். இந்த 8ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரும்போது அவங்களோட தனித்திறனை வளர்க்கப்படும். இந்த கொள்கையில் சொல்லியிருக்காங்கன்னா அவங்களோட தனித்திறன், மாணவர்களோட தனித்திறன் வளர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான எந்த ஒரு திட்டமே இந்த அரசு செய்யலை. அதாவது தனித்திறன்னா என்னென்னா, இசையில் ஆர்வம் இருந்தால் இசை, நடனத்தில் ஆர்வம் தான் நடனம், மற்றும் கலையில் ஆர்வம் தான் கலை போன்ற எதில் அவங்களுக்கு ஆர்வம் இருக்கோ அவங்களுடைய தனித்திறன் வளர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான அரசு எந்த ஒரு செயலுமே செய்யாமல் இந்த திட்டத்தை மட்டும் கொண்டு வருது. சரியாக சொல்ல போனால் இந்தியாவில் லட்சத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகள், அரசு பள்ளிகள் இயங்கிட்டு இருக்கு. அதுக்கான ஆசிரியர் நியமிக்கணும். அதாவது அவங்களுடைய தனித்திறனை வளர்க்குறதுக்கு ஆசிரியர் நியமிக்கணும். ஒரு துறைக்கும் ஒரு தனித்திறனுக்கும் தனித்தனி ஆசிரியர் நியமிக்கணும். அதுக்கான எந்த ஒரு செயலுமே இந்த அரசு செய்யாமல் இந்த திட்டத்தை மட்டும் கொண்டு வரதில் குறிக்கோளாக இருக்குது. பிறகு அவங்களுடைய 12ஆம் வகுப்பு பிறகு முடித்த பிறகு அவங்க பள்ளியில் கல்லூரியில் போய் சேரலாம். கல்லூரியில் 1ஆம் ஆண்டு முடிக்கிறாங்க. முதல் அவங்களால படிக்க முடியலை, அவங்க குடும்ப சூழ்நிலை படிக்க முடியலைன்னா அவங்க கல்லூரி டிஸ்கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லை 2ஆம் ஆண்டுக்கு மேலே அவங்களால படிக்க முடியலைன்னா டிஸ்கண்டினியூ பண்ணிக்கிட்டு தொழிற்சாலை கேம்பஸ் இன்டர்வியூ மூலம் தொழிற்சாலைக்கு போகலாம். இது எதுக்குன்னா, இஏங்கிற ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? இந்த சட்டத்தின் மூலம் எங்கெங்கே தொழிற்சாலை இருக்கோ, அதாவது தனியார் நிறுவனம் இருக்கோ, அவங்களாம் இந்தியாவுக்குள்ளே நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஏங்கிற ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அது மாதிரி அந்த கொண்டு வந்திருக்க உள்ளே வர்ற தனியார் நிறுவனங்களுக்கு ஆள் எடுத்து கொடுக்குற வேலை தான் இது. அதாவது ஓராண்டில் படிக்க முடியல, ஈராண்டில் படிக்க முடியல, வறுமையினால் படிக்க முடியல, அதை இந்த மத்திய அரசு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அவங்கள வேலையை கொண்டு போகிறாங்க. அவங்கள கேம்பஸ் இன்டர்வியூ வச்சு வேலைக்கு எடுத்து அவங்களுக்கு அடிமாடு போல் வேலை கொடுக்க போகிறாங்க. என்னோட கேள்வி என்னென்னா, இந்த மத்திய அரசு ஓராண்டில் முடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சான்றிதழ் கொடுக்குற இந்த மத்திய அரசு, அவனுக்கு ஓராண்டு முடித்த மாணவர்களுக்கு, ஈராண்டு முடித்த மாணவர்களுக்கு அரசு வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா இப்போ முடித்த பட்டதாரிகளுக்கே அரசு இல்லை, அரசு வேலைகள் இல்லை. தமிழக பட்டதாரிகளுக்கு அரசு வேலை கிடைக்கிறது இல்லை. எல்லாமே வட மாநிலத்தில் அரசு வேலை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் ஓராண்டு முடிக்க சொல்கிறாங்க, ஈராண்டு முடிக்க சொல்கிறீங்க. அப்படிங்கும் போது எப்படி ஒரு அரசு வேலை கிடைக்கும்? இதை நமது எடப்பாடி பழனிசாமி ஐயா, முதல்வர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களால் இதை ஏற்க முடியும். பல விமர்சனம், மக்களிடத்தில் பல விமர்சனங்களை பெற்ற பிறகு ஐயா எடப்பாடி பழனிசாமி இதை எங்களால் ஏற்க முடியாது, நாங்கள் இம்மொழி கல்விக் கொள்கையை தான் ஏற்க முடியும், அதாவது ஆங்கிலமும் எங்கள் மொழி தாய்மொழி தமிழை மட்டும்தான் எங்களால் கற்க முடியும்,
மும்மொழி கல்விக் கொள்கை மொழியை வந்து எங்களால் கற்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அனைவருமே வந்து இதை எதிர்த்து பேசணும். இதுக்கான வந்து மும்மொழி கல்விக் கொள்கை வந்து நமக்கு வேண்டாம். நன்றி, வணக்கம்.